நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு சொல்லிட்டு உனக்கு எந்த கனவு இருந்தாலும் சரி, உன்னால உன்னுடைய கனவு அடைய முடியும், உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், சாதிக்க முடியும், சரித்திரம் படைக்க முடியும். நீ விட்டு கொடுக்காம உன்னுடைய கனவுக்காக நீ முன்னாடி போயிட்டே இருந்தினா, எதிர்ப்புகள் வந்தாலும் சவால்கள் வந்தாலும் உன்னுடைய நம்பிக்கையை கைவிடாம நீ முன்னாடி போயிட்டே இருந்தினா, தினமும் குறைஞ்சது உன்னுடைய கனவுக்காக நீ அட்லீஸ்ட் 1 மணி நேரமாச்சு 100% கொடுத்தினா, உன்னால நிச்சயமா உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும், உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்க முடியும். சவால்கள் எப்படி வேணாலும் வரட்டும், எதிர்ப்புகள் எப்படி வேணாலும் வரட்டும், யார் உன்னை பார்த்து என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ சாதிப்பட்டு நம்பிக்கை உள்ள தலைவனா இருந்தினா, நீ சாதிப்பட்டு நம்பிக்கை உள்ள தலைவியா இருந்தினா, நீ நிச்சயமா சாதிப்ப, நீ நிச்சயமா சரித்திரம் படைப்ப.